friends, welcome back to Sri Rajalakshmi Electronics YouTube channel. நீங்க இன்னைக்கு பார்க்குற ப்ராடக்ட் வந்து வாஷிங் மிஷின். இது வந்து IFB கம்பெனியோட DIVA AQUA SBS 6 kg fully automatic washing machine தான். இது front loading system கொடுத்திருக்காங்க இதுல. இது வந்து இந்த பாடியே ரொம்ப அழகான shiny silver கலர்ல இந்த பாடி ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கணும்னே நீங்க இந்த ப்ராப்பரா இந்த வாஷிங் மிஷின் இன்ஸ்டால் ஆயிருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. 16 amps 3 pin சாக்கெட் வந்து போடுறதுக்கான ஒரு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து மேண்டேட்டரி இருக்கணும் கண்டிப்பா. அது இல்லாமல் இந்த டேப் கனெக்ஷன் கிட்டத்தட்ட 1 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு டேப் கனெக்ஷன் இருக்கணும். அது இல்லாமல் இது ட்ரெயின் பண்ணுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்கான்னு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து துணி துவைக்கணுன்னா ஒரு 4 இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் துவைக்கிற துணியை நீங்கள் அசார்ட் பண்ணிடுறது பெட்டர். அசார்ட் பண்ணுறதுன்னா தனித்தனியாக காட்டன் தனியாக ப்ளஸ் சிந்தட்டிக் தனியாக உள்ளன் தனியாக அந்த மாதிரி அசார்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் வாஷ் வந்து ரொம்ப இன்னும் நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த துணி உள்ளே போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதில் ஏதாவது காயின்ஸோ இல்லைனா பென்னோ ஏதாவது ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ஜிப்போ ஹுக்கெல்லாம் இருந்ததுன்னா அதை லாக் பண்ணிவிட்டு போடுறது பெட்டர். இது போடுறதுக்கு முன்னாடி துணியை என்ன பண்ணுங்க, லூசன் பண்ணிவிட்டு இந்த டோர் ஓப்பன் பண்ணி ஒரு துணியாக போடுங்க. ரொம்ப கிளம்ஸியாக இருந்ததுன்னா சரியாக வாஷ் ஆகாது. இதை லூசன் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அது பெட்டர். ஸோ போட்டுட்டு இந்த டோரை வந்து நீங்கள் லாக் பண்ணும்போது இந்த கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வருதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது போட்ட பிறகு நீங்கள் இது வந்து இந்த டிட்டர்ஜென்ட் போடுறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி இங்கே கொடுத்துருக்காங்க. துணிக்கு தகுந்த மாதிரி அளவில் நீங்கள் வந்து இந்த டிட்டர்ஜென்ட்டில் போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதுதான் ஸ்டார்ட் பட்டனு. இந்த ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு இந்த வாஷ் சைக்கிளை செலக்ட் பண்ணுறதுக்கு தான். இந்த துணிக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வாஷ் சைக்கிளை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் டெய்லின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எந்த ஆப்ஷன் வேணுமோ இந்த நாபை செலக்ட் பண்ணி நீங்கள் செட் பண்ணிடலாம். எங்கே நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த லைட் ஃப்ளாஷ் ஆகும், மற்ற லைட் எல்லாம் ஃப்ளாஷ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மிக்ஸ்டு டெய்லின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற துணிங்க எல்லாமே கலந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி துணிங்கெல்லாம் போடுறதுக்கான இந்த மிக்ஸ் டெய்லி ஆப்ஷனில் செட் பண்ணுங்கள். அடுத்தது ஃபுல்லாக காட்டனாக தான் இருக்குது அப்படின்னா அந்த காட்டன் செட்டப்பில் நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிரேடல் வாஷ்ன்னு ஒன்று இருக்குது. அதாவது ரொம்ப சாஃப்டான துணி, ரொம்ப சாட்டின் துணி, அந்த மாதிரிலாம் ரொம்ப சென்சிட்டிவ் துணியெல்லாம் இருக்குன்னா இந்த கிரேடல் வாஷ்ன்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த உள்ளனில் வாஷிங் மிஷினில் போடக்கூடிய ஒரு உள்ளன் துணியெல்லாம் போடுறதுக்கான இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸ்பிரஸ் வாஷ்ன்றது எல்லாமே ரொம்ப ரஃப்பான வாஷெல்லாம் தாங்கக்கூடிய துணிங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த எக்ஸ்பிரஸ் வாஷில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த செட்டப்பு. நெக்ஸ்ட் வந்து இதுக்குன்னு ஒரு வாஷ் சைக்கிள் இருக்கும். எந்த சைக்கிளில் இருக்குன்னு இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரேப்பிட் வாஷ்ன்னு ஒன்று இருக்குது. இந்த ரேப்பிட் வாஷ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அவசரமாக நமக்கு வந்து ரொம்ப டைம் இல்லை துவைச்சு ஆகணும் அப்படின்னா இந்த ரேப்பிட் வாஷ் யூஸ்வலாக ஜிம் க்ளோத்ஸுக்கெலாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நார்மல் க்ளோத்ஸுக்கு சைக்கிளில் வந்து ஒரு 10 minutes ஆகுது அப்படின்னா இந்த ரேப்பிட் வாஷில் அதுக்கான பாதி டைம் தான் ஆகும், 5 minutes தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ஸில் இந்த ரேப்பிட் வாஷை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் துவைக்கிற துணியோட டெம்பரேச்சருக்கு தான் இந்த ஸ்டீம், வார்ம், ஹாட், கோல்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க இந்த வார்ம் ஆப்ஷனு. ஸோ அது வந்து வார்ம் ஆப்ஷன் அப்போ தண்ணி வந்து 40 degree சென்டிகிரேடில் இருக்கும். அதே இன்னொரு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹாட் ஆப்ஷன், அது 60 degreesல இருக்கும். அதில் இது வந்து ஸ்டீம் வாஷ், ஸ்டீமில் வந்து இது துவைக்கக்கூடிய ஆப்ஷன். இது இன்னொரு வாட்டி 4th time ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கோல்டு ஆப்ஷனுக்கு நார்மல் வாட்டர் டெம்பரேச்சரில் இது வாஷ் பண்ணும். ஸோ இந்த ஸ்டீம் வாஷ் எப்படின்னா இந்த சைக்கிளை ஏதாவது ஒரு டைமில் வந்து ஸ்டீம் யூஸ் பண்ணி இது வாஷ் பண்ணும். அந்த டைம் வந்து டோர்லாம் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், அதனால் அது பக்கத்தில் கை வைக்காமல் இருக்கிறது பெட்டர். இதெல்லாம் நீங்கள் செட் பண்ணிடுறீங்க, வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க, இந்த செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சைல்டு லாக் சிஸ்டம் யூஸ் பண்ணலாம். அதுக்கும் இதே பட்டன் தான். ஒரு 3 seconds ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த சைல்டு லாக் ஆகிடும். இது பசங்க வந்து டேம்பர் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து எந்த சைக்கிளில் இருக்கோ அதில் ஃப்ளாஷ் ஆகும். துணி துவைச்சி முடிச்சிருச்சு அப்படின்னா இந்த எண்டுன்ற இந்த லைட் வந்து ஃப்ளாஷ் ஆகும்.
ஃப்ளாஷ் ஆன பிறகு ஃபுல் சைக்கிள் முடிச்சுட்டு எல்லா லைட்டுமே ஆஃப் ஆன பிறகு தான் இந்த ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்சதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணி துணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் பவர் ஆன் ஆஃப் ஸ்விட்சு. இது சப்போஸ் நீங்கள் பாதி சைக்கிளில் இருக்கீங்க, நீங்கள் வந்து இந்த சைக்கிளில் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் 3 செகண்ட்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சைக்கிளை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து இந்த மிஷின் வந்து கம்பெனிலேயே டெஸ்டட் மிஷின் தான் இது. ஸோ அதனால் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் அளவுக்கு தண்ணி இருக்கிறதுக்கான சான்சஸ் உள்ளே இருக்குது. ஸோ அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் டிட்டர்ஜென்ட் போட்டு நார்மலாக துணி எதுவுமே போடாமல் நீங்கள் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு வாஷ் சைக்கிளில் நீங்கள் போட்டிங்கன்னா மிஷின் வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் துணியை போட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் மிஷினுக்கு வந்து வாரண்ட்டி தராங்க. இந்த மோட்டருக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கலாம். இல்லைன்னா ஸ்ரீ ராஜலக்ஷ்மி எலக்ட்ரானிக்ஸ் ஆரணி இந்த ஷோரூம்க்கு விசிட் பண்ணி நீங்கள் வாங்குறதா இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் எங்கள் வீடியோஸில் தரோம். வேறு ஏதாவது ப்ராடக்டோட எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் தரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.